லட்சுமி சரஸ்வதி பார்வதி பேங்கு லட்ச கோடியாக அந்த பேப்பரை அச்சடித்து விட்டு பூமியில் பாழாக்கியிருக்கான். அது நீதிமன்ற கோர்ட்டு நிலுவையில் எல்லாம் ஓடுது, கேஸ் நடக்கு. ப்ரைவேட் பேங்கு, கவர்மெண்ட் பேங்கு, இது கடைசி அத்தியாய கணக்கு. அதில் தப்பு செஞ்சு கையெழுத்து போட்டோம் பூரா மேனேஜர், கேஷியர்மா பூரா கணக்கு பார்க்குற எல்லாம் நெட்டுக்கு உட்கார வச்சு ஒவ்வொரு பேங்கில் நடத்தி பூமி அழிங்க, இத்தனை லட்சம் கோடி எங்களுக்கு மத்திய அரசு மாநில ஒன்று எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க, உங்களுக்கு இத்தனை கோடி கொடுக்கும், இத்தனை லட்சம் கொடுக்கும்னு பூரா சரக்குகளை வாங்கி வைங்க, பூரா அதுக்கு நாங்கள் இத்தனை லட்சம் கோடி கொடுக்கோம், அதுக்கு மேற்கொண்டு என்னென்ன நடத்தணுமோ நடத்தி பூரா பேங்கில் இருந்து கொடுத்து பாழாக்கி வச்சுருக்கான். அந்த கணக்கை பிடிச்சி உள்ள செயலறையில் போயிடுவான். கையெழுத்து போட்டுக்கான்ல, எல்லா இடத்துலையும் கையெழுத்து. பாய்ப்பைகளா, என்னைக்கு நாள் கடவுள் பூமியில் இறங்கினார்னா கணக்கு எடுப்பாருன்னு தெரியுமா தெரியாதாடா? படிப்பு கல்வி, உங்கள் கல்வியெல்லாம் நாக்கில் போட்டு குத்தியாச்சு. இப்போ நீ மாட்டி உட்கார்ந்துருக்க, புரியுதா? அடுத்தாப்புல 1558 கணக்கு நீதிமன்றத்தில் வழக்காடுது. வழக்கறிஞ்சு இதுக்கு சட்டம் இருக்குது, இதில் சட்டம் இருக்குது, இதில் இப்படியே உள்ளே ஓட்டி ஆட்டி பூரா பாடி நாசம் பண்ணிட்டான். அம்புட்டு அந்த நாசம் பண்ணி கிளியராக ஓடுது. ஒரு நீதிமன்ற கோர்ட்டு தலைவாசல், அந்த நீதிமன்ற கோர்ட்டு தலைவாசலும் நீதிமன்றமும் அலறுது. ஐயையோ ஐயையோ, அதுவே பேசுண்டா. அது ஒரு வாயிலாத சிவம் கிடையாது, அதுக்கு உயிர் உண்டு. அந்த நீதிமன்ற கோர்ட்டு தலைவாசலும் உள்ளே போய் வர்ற அனைத்தும் மானிட பிறகு போய் வர்றதும், அடுத்து நீதிபதி சர்ச்சு கோர்ட்டார் ஆண்டு பண்ணும் உட்கார்ந்து கையெழுத்து இட்டு பார்க்குறது. அந்த சுவர், அந்த சுத்து, நாற்கால் சுத்து, 4 சுத்துலையும் அந்த கணக்கு அது பார்க்கும். ஐயையோ ஐயையோங்க, அதே உயிர் கடவுளை கும்பிட்டு ஐயையோ ஐயையோ, உள்ள நீதிமன்றத்தில் அநியாயம் நடக்க, அகம்பாதம் நடக்கு, தப்பு செஞ்சுட்டு ஓடிடுதான். ஐயா கடவுளே, தப்புக்கு தண்டனை செயலரில் ஏற்றுக்கணும். நீதிமன்ற கோர்ட்டு தலைவாசலும் நீதிமன்ற கோர்ட்டும் முறையிடுது கடவுள்கிட்ட பார்த்து. முக்கால் சத்தியம், தப்ப முடியாதா? ஆணும் பெண்ணும் தப்பு செஞ்சவன் தப்ப முடியாது, புரியா? முக்கால் சத்தியம், புரிஞ்சிக்கோ.